நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல சற்று முன் வெளியான ஒரு முக்கியமான பிரேக்கிங் நியூஸ் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ எந்த மாவட்டத்தில் அறிவிச்சிருக்காங்க அப்படின்றத பார்த்துடலாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் விடுமுறை அறிவிச்சிருந்தாங்க. ஸோ கடலூர் மாவட்டத்தை தொடர்ந்து மேலும் ஒரு மாவட்டத்திற்கு பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. கனமழை எதிரொலியாக விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளுக்கும் இன்று ஒரு நாள் மட்டும் விடுமுறை அறிவித்து அந்த மாவட்ட ஆட்சியர் திரு பாலசுப்ரமணியன் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல பயனுள்ள தகவல்கள் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.